இது அமெரிக்காவில் இப்போ ஸ்னோஃபால். இப்போ இந்த இடத்தோட பேர் வந்து நியூ ஜெர்சி. அமெரிக்காவோட ஷார்ட் ஃபார்ம் யூஎஸ்ஏ. யூஎஸ்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ், யூஎஸ்ஏனா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. எப்படி நம்ம இந்தியாவை ஐஏன்னு சொல்கிறோமோ அதே போல் அமெரிக்காவில் வந்து யூஎஸ் அண்ட் யூஎஸ்ஏ என்று சொல்கிறாங்க. இந்த நியூ ஜெர்சி வந்து அமெரிக்காவில் நார்த் ஈஸ்டில் இருக்குது. எப்படி நம்ம இந்தியாவில் அசாம், அருணாச்சல பிரதேஷ் இருக்கோ அது போல். இந்தியாவில் எப்படி 28 மாநிலங்கள் இருக்கோ அதே போல் அமெரிக்காவில் 50 மாநிலங்கள் இருக்குது. அந்த 50 மாநிலங்களில் ஒன்று தான் நியூ ஜெர்சி, முக்கியமான நகரம். ஆக்சுவலாக நியூ ஜெர்சியில் ஸ்னோஃபால் வந்து நவம்பர் டு மார்ச். இந்த வாட்டி கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கு. இப்போ பார்க்குறது நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு.